வணக்கம், நான் உங்கள் நிரஞ்சன். எனது நிரஞ்சன் குட்டி ஸ்டோரி யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இத்தனை நாட்களாக வீடியோ போடாததற்கு என்னை மன்னிக்கவும். நேற்று நமது இந்திய விடுதலை போராட்ட வீரர்களில் ஒருவரான, அதுவும் தமிழகத்தை சேர்ந்தவரான சுப்பிரமணிய சிவாவின் பிறந்த நாள். ஆகையால் அதற்காக நான் அவரது வாழ்க்கை கதையை ஒரு காணொளியாக எடுத்து இப்பொழுது பதிவு செய்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நாம் வீடியோவிற்குள் செல்லலாம். சேதமில்லா இந்துஸ்தானம், இதை தெய்வம் என்று கும்பிடவே பாப்பா. என் பெயர் GS நிரஞ்சன். நான் 7ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் இப்பொழுது இந்திய விடுதலை போராட்ட வீரர்களுள் ஒருவரான சுப்பிரமணிய சிவாவை பற்றி உங்களிடம் கூறப்போகிறேன். சுப்பிரமணிய சிவா 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்த இந்திய விடுதலை போராட்ட வீரர் ஆவார். ஆன்மீகத்தையும் அரசியலையும் இணைத்து விடுதலைக்காக போராடியவர். ஏராளமான மக்களுக்கு சுதந்திர தாகம் ஏற்படுத்திய சிறந்த மேடை பேச்சாளர், சிறந்த எழுத்தாளரும் கூட. இவர் 1884ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் நாள் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டில் பிறந்தார். இவரது தந்தையார் ராஜம்மையர், தாயார் நாகம்மாள். இவருக்கு 2 சகோதரிகளும் 1 சகோதரரும் இருந்தனர். இவர் வறுமையின் காரணமாக திருவனந்தபுரம் சென்று மேற்படிப்பு படித்தார். பின்னர் 1899இல் மீனாட்சி அம்மை என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தூத்துக்குடியில் காவல் நிலையத்தில் அலுவலக உதவியாளராக வேலை புரிந்தார். பின்பு வாழ்க்கையில் விரக்தியுற்று துறவியானார். தூத்துக்குடியில் இருந்த நாட்களில் சுப்பிரமணிய சிவாவிற்கு தேசபக்தி இயல்பாக தோன்றியது. தனக்கு ஏற்பட்ட தேசபக்தியை அவர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்தார். அனைவருக்கும் சுதேச உணர்வு மேலோங்கியது. எங்கும் வந்தே மாதரம் எனும் முழக்கங்கள் கேட்டன. அந்த காலத்தில் தான் வ.உ. சிதம்பரனாருக்கும் சுப்பிரமணிய சிவாவிற்கும் நல்ல நட்பு ஏற்பட்டது. இவர்களின் சுதேச உணர்வை தன் சுதேச கீதங்களால் இவர்களின் நண்பரான பாரதியார் தூண்டிவிட்டார். சென்னை, கொல்கத்தா, தூத்துக்குடி போன்ற இடங்களுக்கு சென்று பல போராட்டங்களை நடத்தினார் சுப்பிரமணிய சிவா. இதனை கண்டு ஆங்கிலேய அரசு அவருக்கு கொடுமையான சிறை தண்டனை கொடுத்தது. அவ்வாறு ஒருமுறை சிறைக்கு சென்ற போது அவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டார். இதனையே காரணம் காட்டி ஆங்கிலேய அரசு அவரை பேருந்து மற்றும் ரயிலில் பயணம் செய்யக்கூடாது என்று தடை விதித்தது. தன் உடல் முழுவதும் புண்ணாக இருந்தாலும் அதனை துணியால் மூடிக்கொண்டு நடைப்பயணமாக சென்று பல பிரச்சாரங்களை செய்தார். பல போராட்டங்களில் ஈடுபட்டார். பின்னர் தனது நண்பர்களின் உதவியுடன் சுமார் 6 ஏக்கர் நிலம் வாங்கி அதற்கு பாரதபுரம் என பெயர் சூட்டினார். அங்கு ஒரு பாரத ஆசிரமத்தையும் நிறுவினார். பின்னர் பாரதபுரத்தில் பாரத மாதா கோயில் கட்டுவதற்காக அவர் மக்களிடம் நிதி திரட்ட முயன்ற போது ஆங்கிலேய அரசு விதித்த தடையால் அவர் நடைப்பயணமாகவும் பல கட்டை வண்டிகளிலும் சென்று பிரச்சாரம் செய்து நிதி திரட்டினார். 22/7/1915 தனது சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்ட சுப்பிரமணிய சிவா மறுநாளே தொழுநோய் தீவிரமானதால் 23/7/1915 தனது 41வது வயதில் இயற்கை எய்தினார். வீர முரசு என்று அழைக்கப்பட்ட சுப்பிரமணிய சிவா தனது உடல் நலத்தையும் பாராமல் இந்த நாட்டிற்காக பல விஷயங்களை செய்திருக்கிறார். தனது உயிரையே நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார். அவருக்கு நாம் நமது வீர வணக்கங்களை செலுத்துவோம். அவரின் தியாகத்தை நாம் என்றும் மறக்காமல் அவரை போலவே தேசபக்தனாக இருப்போம். நமது உயிரையே நம் நாட்டுக்கு அர்ப்பணிப்போம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கிறேன். மேலும் நீங்கள் சுப்பிரமணிய சிவாவை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி.